தலையெழுத்தை தேவன் அந்த தலைவிதியை கால் மிதியாய் மாற்றுவதற்கு தேவன் விசுவாசிகளுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். விசுவாசம் பிணியாலை ரட்சிப்பது மாத்திரமில்லை, விசுவாசம் உள்ள மக்கள் பிழைச்சு கொள்வாங்க. ஒருவேளை வேதத்தினுடைய பிரமாணத்தின்படி கர்த்தருடைய பிரமாணத்தை நீங்கள் மறிக்க வேண்டிய நேரம் குறிக்கப்பட்டு விட்டால், விசுவாசித்தால் நீங்கள் நன்மையை காண்பீர்கள். கர்த்தருடைய கரத்தை விரிக்க உங்களால் முடியும். விசுவாசிக்கிற மக்கள் கர்த்தருடைய கரத்தை விரிக்க முடியும். விசுவாசிக்கிற மக்கள் கர்த்தருடைய கரத்தை தன் சிரசு மேல கொண்டு வர முடியும். விசுவாசிக்கிற மக்கள் கட்டுகளை உடைக்க முடியும். இதுக்கு வரங்கள் உள்ள மக்கள் தான் மாத்திரமல்ல. We can do, you can do the wonders.